ஹலோ நண்பர்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். அடிக்கிற மழையில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்படியே பக்கத்தில் வீட்டில் காம்பவுண்டில் துளசி செடி இருந்துச்சு, கற்பூரவள்ளி செடி இருந்துச்சு. அதை கற்பூரவள்ளியில் ஒரு 4-5 இலையை பிடுங்கிட்டு, துளசியில் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு பிடுங்கிட்டு, ரெண்டையுமே நல்லா கழுவி எடுத்துக்கணும். மழைக்கு அதுக்கு அந்த கிருமிகள் நல்லா இருக்கும், டஸ்ட்டுகள்லாம் இருக்கும். நல்லா கழுவி எடுத்து வச்சு அவங்கள அப்படியே தனியாக வச்சுக்கிற வேண்டியதான். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரை எடுத்து ஒரு ஸ்பூன் சீரகம், 2 ஏலக்காய், ஒரு பட்டை, அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு, 2 கிராம்பு போட்டுக்கிற வேண்டியதான். கொத்தமல்லி ஒரு ஸ்பூனு, சுக்கு இருந்தால் போட்டுக்கோங்க. கொஞ்சோன்னு சுக்கு என்கிட்ட இல்லை. சுக்கை போட்டு எல்லாத்தையும் தண்ணியில் ஒரு பாத்திரத்தை எடுத்து தண்ணியை சூடு பண்ணி வச்சுக்கிட்டு இவங்களை பூரா அரைச்சி அப்படியே அந்த தண்ணியில் போட்டோம்னா அவங்க பாட்டுக்கு கொதிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கிடையில் அந்த கழுவி வச்சுருந்த இலையெல்லாம் தூக்கி 2 இலையிலும் தூக்கி உள்ளே போட்டு அவங்கள ஒரு மிக்சி ஜாரில் விட்டு அரைச்சிக்கிற வேண்டியதான். அப்போ லைட்டாக ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூளை போட்டு ஒரு கொதி வந்தோம்னா அப்படி இவங்களை தூக்கி உள்ளே இறக்கிற வேண்டியதான். அரைச்சி வச்சுருந்த இலையை இறக்கிட்டு உள்ளே இறக்கின உடனே ஒரு கொதிச்சு நல்லா கொதிச்சுன்னு ஒரு சின்ன ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு கருப்பட்டி எடுத்து துண்டு எடுத்து அப்படி உள்ளே போட்ட வேண்டியதான். போட்டு அவங்க நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு சல்லடை எடுத்து ஒரு கண்ணாடி டம்ளரில் அப்படியே வடிகட்டி எடுத்து குடித்தா தொண்டைக்கு அப்படியே இந்த மலைக்கிறதுக்கு நல்லா இதமாக இருக்குங்க. சளியெல்லாம் போயிருங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாங்க, ஒரு சங்கு அளவு கொடுக்கலாமுங்க. பாய்.